ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டெலிஷியஸான ப்ரான் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி ப்ரான் ஃப்ரைக்காக 100 grams ஆஃப் ப்ரான் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கொஞ்சம் லெமன் ஜூஸ், ஏற்ப உப்பு, கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா பசைஞ்சு ஒரு 5 to 10 minutes ரெஸ்ட் ஆக விட்டுடுங்க. 100 grams மைதா மாவு, 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி தூள் எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, 1 முட்டை, ப்ரானை இப்போ வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். No, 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 no. இந்த ஏராவை டிப் பண்ணிக்கலாம். அடுத்து முட்டையில் கடைசியாக பிரெட் கிரம்ஸ். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் இப்படியே பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம ஹார்ட்ஸ்லாம் ஃப்ரை ஆக ரெடி. ஸோ எண்ணெயில் போட்டுடலாம். போட்டு ஒரு 2 நிமிஷத்துல ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்பவே டெலிஷியஸான ப்ரான் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ப்ரான் ஃப்ரை டிப்புக்காக இன்றைக்கி கொஞ்சோண்டு மைனஸோ கொஞ்சோண்டு கெச்சப்பும் யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.